பவுடர் ஆர் லிக்விட் எதாக இருந்தாலும் இந்த பாக்ஸில் அப்ளை பண்ணிக்கோங்க. க்ளோஸ் பண்ணிவிடுங்க. கம்ஃபர்ட் அப்ளை பண்ணுவாங்க அல்லது டெட்டால் அப்ளை பண்ணுவாங்க அப்படின்னா இந்த ஹோல்ஸில் கம்ஃபர்ட் ஆர் டெட்டால் யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே உள்ள ஒரு ஃபில்டர் இருக்குது பார்த்தீங்களா, இதை ப்ரெஸ் பண்ணி எடுத்திங்கன்னா வெளியே வந்துடும். 3 days ஒன்ஸு இதை எடுத்து க்ளீன் பண்ணிக்கோங்க. ட்ரெஸ்ஸில் உள்ள லென்ட்டு எல்லாமே இதில் தான் வந்து கலெக்ட் ஆகும். 3 days ஒன்ஸு எடுத்து இதை க்ளீன் பண்ணிக்கோங்க. துணி போடும் போல் ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி போட்டுக்கோங்க. ஓகேங்களா, பரப்பி போட்டுக்கோங்க. போட்டுட்டு டோரை க்ளோஸ் பண்ணிட்டு மிஷின் ஆன் பண்ணிக்கோங்க. இந்த 8 ப்ரோக்ராம் இருக்கு இல்லையா, இந்த 8 ப்ரோக்ராமுக்கு இந்த ஒரே ஒரு பட்டன் தான் ப்ரோக்ராம்ன்ற பட்டன். ஓகேங்களா, இப்போ ஃபஸ்ட்டு ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா 1ன்றது நார்மல், 2ன்றது ஜென்ரல் புல்லு, 3ன்றது குயிக் வாஷு, 4ன்றது ஸ்ட்ராங் அண்ட் ஜீன்ஸ். இந்த நம்பர் தான் அந்த ப்ரோக்ராம். ஓகேங்களா, இப்போ ஃபஸ்ட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா நார்மல் டெய்லி யூசேஜ் கிளாத் இருக்குங்க, அழுக்கும் நார்மலாக தான் இருக்குது அப்படின்னா நார்மலாக யூஸ் பண்ணிக்கோங்க. 15 கிளாத் வரை அப்ளை பண்ணிக்கோங்க. ஓகேங்களா, ரெண்டாவது ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஜென்டில் அண்ட் உல்லு. ஸ்வெட்டர்ஸ் மட்டும் நான் அப்ளை பண்ணிக்கிறேங்க அப்படின்னா 5 ஸ்வெட்டர்ஸ் வரை ரெண்டாவது ஆப்ஷன் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி எம்ப்ராய்ட் பண்ணது இருக்குது அப்படின்னாலுமே நீங்கள் ஜென்டில் அண்ட் உல்லே யூஸ் பண்ணிக்கலாம். 6 கிளாத் வரை யூஸ் பண்ணிக்கலாம். மூணாவது ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா குயிக் வாஷ். இந்த ஆப்ஷன் எதுக்காகனா நான் வீட்டிலே தாங்க இருப்பேன், என் ட்ரெஸ்ஸில் அழுக்கே இருக்காது, ஸ்வெட்டிங் ஸ்மெல் தான் இருக்கும் அப்படின்னா குயிக் வாஷ் யூஸ் பண்ணிக்கோங்க. 10 துணிக்கில் யூஸ் பண்ணிக்கோங்க. நாலாவது ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங் அண்ட் ஜீன்ஸ். ஜீன்ஸ் பேண்ட் மட்டும் நான் செப்பரேட்டாக யூஸ் பண்ணிக்கிறேங்க அப்படின்னா 4 ஜீன்ஸ் வரை அப்ளை பண்ணிக்கோங்க. இல்லைங்க பெட்ஷீட் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னாலுமே இதே ஸ்ட்ராங் தான். சிங்கிள் பெட்ஷீட்னா 3 அப்ளை பண்ணிக்கோங்க, டபுள் பெட்ஷீட்னா 2 மட்டும் அப்ளை பண்ணிக்கோங்க. குல்ட்டு மாதிரி பெருசாக இருக்குங்க பெட்ஷீட் அப்படின்னா 1 மட்டும் அப்ளை பண்ணிக்கோங்க. அல்லது பிளாங்கெட் இருக்குது அப்படின்னா 1 மட்டும் அப்ளை பண்ணிக்கோங்க. அதுக்கு அடுத்த ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா 5வது ப்ரீ வாஷ் ப்ளஸ் நார்மல். இப்போ நீங்கள் நார்மலாக போகிற அதே 15 துணி எனக்கு அழுக்கு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குங்க, எனக்கு மிஷினில் ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சு துவைக்கணும் அப்படின்னா அந்த 5வது ஆப்ஷன் வச்சு ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. அழுக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னா உங்களுக்கு 10 நிமிஷம் சோப் பண்ணி வாஷ் பண்ணிக்கணும். சரி, ஓகே. 6வது ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா அக்வாரிஸ். இந்த ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா வாட்டர் சேவிங்ஸ்க்கான ஆப்ஷன். மற்ற எல்லா ஆப்ஷன்லையும் பார்த்தீங்கன்னா அந்த 3 லைட்டும் சேர்ந்து எரியும். இந்த 6வது ஆப்ஷனில் மட்டும் அது எரியாது. சரி, ஸ்பின்னு மட்டும் செலக்ட் ஆகாது. இது ஒன்லி அலசர தண்ணியோடய மிஷின் ஆஃப் ஆகிடும். நம்ம தான் கையில் மேனுவலாக புழிஞ்சிட்டு அதே தண்ணியில் வேறு துணி இருந்தால் போட்டு வாஷ் பண்ணிக்கலாம். அதுக்காக இந்த அக்வாரிஸ். 7வது ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ரென்ஸு ப்ளஸ்ஸு. ஓகேங்களா, உங்களுக்கு எல்லா ஆப்ஷன்லேயும் மிஷின் வந்து 2 டைம் அலசி கொடுக்கும். எனக்கு அடிஷ்னலாக இன்னொரு டைம் 3 டைம் அலசி தரணுங்க அப்படின்னா இந்த ரென்ஸ் ப்ளஸில் போட்டுக்கோங்க. இது துவச்சி 3 டைம் அலசி கொடுக்கும். லாஸ்ட் ப்ரோக்ராம் பார்த்தீங்கன்னா டப் க்ளீன். இது வந்து மிஷின் க்ளீனிங்கான ஆப்ஷன். இதில் கிளாத் எதுவுமே போடக்கூடாது, இதுக்கு தனியாகவே எல்ஜிலேருந்து கெமிக்கல் பவுடர் வருது. டேரெக்டாக ட்ரம்மில் அப்ளை பண்ணிவிட்டு இந்த ஃபில்டரை ரிமூவ் பண்ணிவிட்டு நீங்கள் மிஷினை எம்டியாக ரன் பண்ணணும். இது ஒரு 2 hours தான் ரன் ஆகும். 2 hours ரன் ஆகும். இது வந்து மிஷின் க்ளீனிங்காக. க்ளீனிங் பவுடர் எங்கே வாங்கணும்? அது எங்கள்கிட்ட தான் இருக்கும், சர்வீஸில் தான் இருக்கும். எவ்வளோ அது? அது வந்து 500 வரும். இன்ஸ்டாலேஷன் டைத்தில் வாங்கினீங்க அப்படின்னா அது 700 வரும். இன்ஸ்டாலேஷன் வாங்கினீங்கன்னா 500 வரும். சரி, ஓகே. 6 மாதம் யூஸ் பண்ணணும். அடுத்து பார்த்தீங்கன்னா ப்ராசஸ். வாட்டர் லெவல் நீங்கள் செட் பண்ணவே வேண்டாம். நீங்கள் எவ்வளோ துணி போடுறீங்களோ அதுவே சென்ஸ் பண்ணி தண்ணி எடுத்துக்கும், ஆஃப் பண்ணிக்கும். ஓகேங்களா, இந்த ப்ராசஸ் வந்து எதுக்காகனா இங்கே 3 லைட் இருக்குது இல்லையா, வாஷ் ரின்சஸ் பண்ணி இதை வந்து நம்ம செப்பரேட்டாக செலக்ட் பண்ணிக்கிறதுக்காக. இப்போ உனக்கு ஒன்லி ட்ரை மட்டும் பண்ணி கொடுத்தா போதுங்க அப்படின்னா இந்த ப்ராசஸை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஸ்பின்னில் மட்டும் லைட் செலக்ட் ஆகும். நீங்கள் ஸ்பின்னு மட்டும் செலக்ட் பண்ணிட்டு ஸ்டார்ட் கொடுத்தீங்க அப்படின்னா அது ஒன்லி பிழிஞ்சு மட்டுமே கொடுக்கும். அகைன் ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா ரென்ஸும் ஆட் ஆகும். இது எதுக்காகனா நான் கையிலேயே துவச்சிட்டேங்க, எனக்கு மிஷின் அலசி பிழிஞ்சு கொடுத்தா மட்டும் போதும் அப்படின்னா இது ரெண்டையும் நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு ஃபைனலாக நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். மிஷின் ரன்னிங்கில் இருக்கும்போதே டோர் ஓப்பன் பண்ணாதீங்க. டோர் ஓப்பன் பண்ணிங்கன்னா எரர் காமிக்கும், திருப்பி நீங்கள் க்ளோஸ் பண்ணாலுமே மிஷின் ஓடாது. ஓகேங்களா, நீங்கள் அப்படி எதுக்கு நான் இப்போ மிஷின் போட்டு ரன் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, இந்த மாதிரி ரன் ஆகிட்டு இருக்கு, நான் எதுக்கு துணி வந்து ஆட் பண்ணிக்கிறேங்க அப்படின்னாலும் மிஷினை பாஸ் பண்ணிக்கிறேன். பாஸ் பண்ணிவிட்டு போட வேண்டிய துணி உள்ளே போட்டுட்டு திருப்பி டோரை க்ளோஸ் பண்ணிட்டு அகைன் பாஸ் பண்ணிக்கிங்க. இது எந்த இடத்துல நடிச்சோ அதுலேருந்தே ரன் ஆகும். நீங்கள் டேரெக்டாக டோர் ஓப்பன் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஃபஸ்ட்லேருந்து ரன் ஆகும். மிஷின் வந்து ஃபஸ்ட்லேருந்து ரன் ஆகும். அதனால் நீங்கள் இந்த மிஷினை பாஸ் பண்ணிவிட்டு போட வேண்டிய கிளாத் இருந்தால் போட்டுட்டு க்ளோஸ் பண்ணிட்டு திருப்பி அகைன் பாஸ் பண்ணிக்கலாம். டேரெக்டாக ஓப்பன் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்லேருந்து தான் ரன் ஆகும். இது வந்து டோர் க்ளோஸ் ஆகலன்றதுக்கான எரரு. தண்ணி உள்ளே வரல அப்படின்னா அந்த இடத்துல 1E அப்படின்னு எரர் வருமா? ஒன்று டேங்கில் தண்ணி இருக்காது, அப்படின்னா அந்த டேப்பை க்ளோஸ் பண்ணிடுறேன். க்ளோஸ் பண்ணிவிட்டு இந்த மிஷினுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா சின்னதாக ஃபில்ட்ரு ஒன்று வரும். இந்த ஃபில்ட்ரு மட்டும் எடுத்து ப்ரஷ் வச்சு க்ளீன் பண்ணி போட்டுக்குவோம். சரி, இப்போதைக்கு மாட்டி வச்சுருவீங்களா இல்லை வேண்டாம்? ஏன்னா தண்ணியே வரல. சரி, ஆஃப் பண்ணிவிடுங்க.